ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான மசால் பூரி, அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெல்கம் டு திவ்யாஸ் கிச்சன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன் 300 கிராம்ஸ். இதுலேயே எல்லோ பட்டாணியும் இருக்குது, அது வேணுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி க்ரீன் கலர் பட்டாணி எடுத்திருக்கேன். இது மேக்ஸிமம் ஒரு 5 to 6 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். இப்போ பாருங்கள், என்னோடது நல்லா ஊறிடுச்சு. இதை குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் விட்டுறலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. அந்த பட்டாணி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டோம்னா போதும். இப்போ இது ஒரு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், என்னோடது நல்லா வெந்திருக்கு, குழைவாக சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் தான் நம்ம அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நல்லா சூடு ஆறிடணும். ஆறினதுக்கப்புறம் தான் அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. நான் கொஞ்சமாக பட்டாணி, முழு பட்டாணி அப்படியே எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற இந்த பட்டாணியெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில். நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டாணியில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. 1 இன்ச் அளவு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் போல் கரம் மசாலா. இன்னும் மசாலா அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு 1/2 டீஸ்பூன் போல் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் பூண்டு வேணும்னா ஒரு 10 பல்லு பூண்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா பட்டாணி, அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டாணி எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு நம்ம பட்டாணி அரைச்சதுனால தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுப்பில் வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அடிக்கடி கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நான் 1 டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணுறேங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம பட்டாணி மட்டும் ஊற வச்சிட்டோம்னா கடையில் கிடைக்கிற மாதிரியே மசால் பூரி குருமா நம்ம ஈஸியாக வீட்டில் செஞ்சுக்கலாங்க. இதில் நான் எக்ஸ்ட்ராவாக பட்டை, சோம்பு எந்த மசாலா ஐட்டம்ஸே ஆட் பண்ணவே இல்லை. இதுவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா நுரைச்சி வருது குருமா. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், லைட்டாக பபிள்ஸோடு கொதிக்க ஆரம்பிக்குது குருமா. நல்லா கொதிச்சுன்னு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பூரியில் இந்த மாதிரி நடுவில் ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த குருமாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குருமா நல்லா திக்காயிருச்சு. கொஞ்சமாக ஆனியன், கேரட், பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மசால் பூரி வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.